Krishna Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Ram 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 Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna Hare Ram Ram Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram Ram Hare Krishna Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Krishna Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Hare Krishna Ram Ram Hare Krishna Hare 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 Krishna Hare Krishna Hare Ram Hare Krishna Ram Ram Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Kadadhara Vasadi Shri Gaurabhata Brinda Hare Krishna Mataji Hare Krishna Prabhuji Hare Krishna Prabhuji, Hare Krishna Mataji, Ellorkum Hare Krishna. Hare Krishna Hare Krishna Mataji. Hare Krishna. Krishna. இன்னைக்கு தமிழ் பாகவதம் கிளாஸ் காலையில வந்திருக்கக்கூடிய அனைத்து Hare பக்தர்களையும் Krishna Mataji. ராதா கோவிந்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ண மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் வந்து ரொம்ப பெரிய ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதம் வந்து ரொம்ப பெரிய இது, அதனால நம்ம குயிக்கா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா ஜயா குஞ்ச பிஹாரி ஜயா ராதா மாதவா ஜயா குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜன வல்லபா गिरिवाराधारी जय गोपी जन वल्लभा गिरिवाराधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी हरे कृष्णा Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya.
ॐ नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयोदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतसेवयां भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। हरे कृष्णा। இந்த ஸ்லோகம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஸ்கிரீன் தெரியுதான்னு சொல்லுங்க. தெரியுது மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதா? டிஸ்ப்ளே ஆவல இல்ல மாதாஜி. தெரியல மாதாஜி. அந்த இது தெரியுது. ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதம் ரொம்ப கொஞ்சம் பெருசு, அதனால நம்ம குயிக்கா போலாம். ஓகே, இப்ப தெரியுதுங்களா ஸ்கிரீன்? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி, தெரியுது. ஓகே, எல்லாரும் கூட சேர்ந்து சொல்லுங்க. 3 தடவை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பிரபுஜி ஒரு மாதாஜி. ஓகே. ஏதன்னானவதாரணாம் நிதானம் பீஜம் அவ்யயம் யஸ்யாம் சாம் சேன ஸ்ருஜ்யந்தே தேவதிர்யன்னராதயः. ஏதன்னானாவதாரணாம் நிதானம் பீஜம் அவ்யயம் யஸ்யாம் சாம் சேன ஸ்ருஜ்யந்தே தேவதிர்யன்னராதயः. ஏதன்னானாவதாரணாம் நிதானம் பீஜம் அவ்யயம் யஸ்யாம் சாம் சேன ஸ்ருஜ்யந்தே தேவதிர்யன்னராதயः. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. நிதானம் பீஜம் அவ்யயம் யஸ்யாம் சாம்சேன ஸ்ருஜ்யந்தே தேவதிர்யா நாரதயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதன்னானாவதாராணாம் நிதானம் பீஜமவ்யயம் யஸ்ஸம் சாம்சேன ஸ்ருஜ்யந்தே தேவதிர்யன்னராதயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. வேர்ட் டு வேர்ட் மீனிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதத் இந்த உருவம், நானா பலதரப்பட்ட, அவதாரம் அவதாரங்களின் நிதானம் பிறப்பிடம், பீஜம் விதை, அவ்யயம் அழிக்க முடியாத, எஸ்ய யாருடைய, அம்ச அம்சம், அம்சேன அம்சத்தின் பாகம், துரியதே உண்டாக்கு, தேவ தேவர்கள், சிறிய மிருகங்கள், நராதய மனிதர்களும் மற்றவர்களும். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபு. யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ண. யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஐரற்ற வித்தாகம் இருப்பது இந்த வடிவமேயாகும். புருஷ அவதாரத்தின் 2வது வடிவம். இந்த வடிவத்தின் அணுக்களிலும் பகுதிகளிலும் இருந்தே தேவர்களும் மனிதர்களும் பல்வேறு ஜீவராசிகளும் படைக்கப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா? பிரபுஜி யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. புருஷர் மகத்தத்துவத்தில் எண்ணற்ற பிரபஞ்சங்களை படைத்த பின் கர்ப்போதக சாய் விஷ்ணு எனப்படும் 2வது புருஷராக அவை ஒவ்வொன்றினுள்ளும்
பிரவேசித்தார். பிரபஞ்சத்தினுள் நித்திரை கொள்வதற்கு ஓரிடம் இல்லாமல் இருளும் வெளியும் மட்டுமே இருப்பதைக் கண்டார். இதனால் பாதி பிரபஞ்சத்தை தமது சொந்த வியர்வை நீரினால் நிரப்பி அதை நீரின் மீது பள்ளி கொண்டார். இந்நீர் கற்போதகம் எனப்படுகிறது. பிறகு அவரது நாவிலிருந்து முளைத்த தாமரைத்தண்டின் மீது ஒரு தாமரைப்பூ மலர்ந்தது. அத்தாமரை இதழ்களின் மேல் பிரபஞ்சத்தை நிர்மாணிப்பவரான பிரம்மா பிறந்தார். மேலும் விஷ்ணுவின் வடிவில் பகவானோ பிரபஞ்சத்தை காக்கும் பொறுப்பை ஏற்றார். பிரம்மா இயற்கையின் ரஜோகுணத்திலிருந்து அல்லது தீவிர குணத்திலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டார். விஷ்ணு சத்துவகுணம் அல்லது நற்குணத்திற்கு எஜமானர் ஆவார். விஷ்ணு எல்லா குணங்களுக்கும் மேற்பட்டவர் என்பதால் அவர் எப்பொழுதும் பௌதிக ஆசையிலிருந்து விடுபட்டுள்ளார். இது முன்பே விளக்கப்பட்டுள்ளது. பிரம்மாவிலிருந்து ருத்திரன் சிவன் தோன்றினார். இவர் அறியாமை குணம் அல்லது தமோ குணத்திற்கு பொறுப்பாளர். இவர் பகவானின் விருப்பப்படி சிருஷ்டி முழுவதையும் அளிக்கிறார். ஆகவே பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூவருமே கற்போதகசாயி விஷ்ணுவின் அவதாரங்களாவார். பிரம்மாவிலிருந்து தட்சன், மரீசி, மனு ஆகியோரை போன்ற பல தேவர்கள் தோன்றினர். இவர்கள் பிரபஞ்சத்தில் உள்ள ஜீவராசிகளை உற்பத்தி செய்வதற்காக தோன்றியவர்களாவார். இந்த கற்போதகசாயி விஷ்ணு கர்ப்பஸ்துதி எனப்படும் வேத மந்திரங்களில் புகழப்படுகிறார். ஆயிரக்கணக்கான தலைகள் முதலானவற்றை கொண்டிருக்கிறார் என்ற விவரணையுடன் கர்ப்பஸ்துதி ஆரம்பமாகிறது. கற்போதகசாயி விஷ்ணுவே பிரபஞ்சத்திற்கு இறைவன் ஆவார். பிரபஞ்சத்தினுள் அவர் சயனித்திருப்பது போல் காணப்பட்டாலும் அவர் எப்பொழுதும் தெய்வீகமாகவே இருக்கிறார். இதுவும் ஏற்கனவே விளக்கப்பட்டுள்ளது. கற்போதகசாயி விஷ்ணுவின் அம்சமான பரமாத்மா ஷீரோதகசாயி விஷ்ணு அல்லது பிரபஞ்சத்தின் காக்கும் கடவுள் எனப்படுகிறார். இவ்வாறுதான் மூலப்புருஷரின் 3 பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா அவதாரங்களும் இந்த ஷீரோதகசாயி விஷ்ணுவிலிருந்து தோன்றியுள்ளாவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி ஒருத்தவங்க வாசிங்களேன். ஹரே கிருஷ்ண. வெவ்வேறு யுகங்களில் யார் வாசிக்கலையே அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண. யார் வாசிக்கலையே அவங்க வாசிங்க. வெவ்வேறு யுகங்களில் எண்ணிலடங்காத பல்வேறு அவதாரங்கள் தோன்றுகின்றன. அவர்களில் மச்சம், கூர்மம், வராக, ராம, நரசிங்க, வாமன மற்றும் பல அவதாரங்களில் மிகவும் முக்கியமானவர்கள் ஆவார். இவர்கள் லீலா அவதாரங்கள் என அழைக்கப்படுகின்றனர். பிறகு குண அவதாரங்களான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன், ருத்ரன் ஆகியோர் உள்ளனர். வெவ்வேறு ஜட இயற்கை குணங்களுக்கு இவர்கள் பொறுப்பு வகிக்கின்றனர். பகவான் விஷ்ணு வேற ஒரு மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு மாதாஜி வாசிங்க. பகவான் விஷ்ணு பரமபுருஷ பகவான் வாசிக்காதவங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பகவான் விஷ்ணு பரமபுருஷ பகவானுக்கு சமமானவராவார். சிவபெருமான் பரமபுருஷ பகவானுக்கும் ஜீவன்களுக்கும் இடைப்பட்ட நடுநிலையில் இருக்கிறார். பிரம்மா எப்பொழுதும் ஒரு ஜீவ தத்துவமாகவே இருக்கிறார். மிகவும் புண்ணியம் வாய்ந்த ஜீவராசிக்கு அல்லது பகவானின் மிகச்சிறந்த பக்தருக்கு படைப்புக்கு தேவையான பகவானின் சக்தி அளிக்கப்பட்டு உள்ளது. அவர் பிரம்மா என்று அழைக்கப்படுகிறார். அவரது சக்தி மிகவும் மதிப்புள்ள கற்களிலும் மணிகளிலும் பிரதிபலிக்கும் சூரியனின் சக்தியை போன்றதாகும். பிரம்மாவின் பதவியை ஏற்பதற்கு அத்தகைய ஜீவராசி கிடைக்காத போது பகவான் தாமாகவே பிரம்மாவாக மாறி அப்பதவியின் பொறுப்பை ஏற்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற ஒரு மாதாஜி வாசிங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவபெருமான் சாதாரண ஒரு ஜீவராசி அல்ல. அவர் பகவானின் முழு அங்கமாவார். ஆனால் அவர் ஜட இயற்கையின் சம்பந்தம் கொண்டிருப்பதால் அவர் பகவான் விஷ்ணுவை போல் அதே நிலையில் இருப்பவர் அல்ல. இவர்களுடைய வேறுபாடு பாலுக்கும் தயிருக்கும் உள்ள வேறுபாட்டை போன்றதாகும். தயிர் பாலை தவிர வேறு இல்லை. இருப்பினும் பாலுக்கு பதிலாக அதை உபயோகிக்க முடியாது. அடுத்த அவதாரங்கள் மனுக்கள். வேற ஒருத்தவங்க இன்னொரு மாதாஜி யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்த அவதாரங்கள் மனுக்களாக பிரம்மாவிடம் ஆயிலின் ஒரு நாளில் 4,03,000 into 1000 சூரிய ஆண்டுகள் 14 மனுக்கள் உள்ளனர். ஆகவே பிரம்மாவின் ஒரு மாதத்தில் 420 மனுக்களும் அவரது ஓராண்டில் 5040 மனுக்களும் உள்ளனர். இந்த கணக்குப்படி பிரம்மா 100 ஆண்டுகள் வாழ்கிறார். ஆகவே பிரம்மாவின் ஆயுட்காலத்தில்
5040 into 100 5,04,000 மனுக்கள் உள்ளனர் என்ற எண்ணற்ற பிரபஞ்சங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலும் ஒரு பிரம்மா உள்ளார். புருஷரின் சுவாச காலத்தின் போது அவர்கள் அனைவரும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றனர். ஆகவே புருஷரின் கணக்கு கோடிக்கணக்கான மனுக்கள் தோன்றுகின்றனர் என்பதை ஒருவாள் கற்பனை செய்து பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாராவது ஒருத்தர் வாசிங்க. வேற யாராவது? பிரபுஜி யாராவது இருக்கீங்களா? வாசிக்கிறது வாசிங்க. ஹரே கிருஷ்ண. வாசிக்காத வாசிங்க. ஹரே கிருஷ்ண. இல்ல டைம் முடிஞ்சிருச்சு. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷரோன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. ஸ்ரீசைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திஹம். வந்தேஹம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீகிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச ஏ கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन्नति नामिनि नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு பாக்குற அந்த முதல் அத்தியாயம் 3வது ஸ்கந்தம் முழுவதுமே பகவானுடைய அவரே மூலம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸ்ரீ கிருஷ்ணரிடத்திலிருந்து தான் அத்துணை அவதாரங்களும் தோன்றி இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இந்த அத்தியாயம் ரொம்ப விசேஷமானது. அதுல 5வது பதத்துல அவருடைய பல்வேறு அவதாரங்களை நம்ம பாக்குறோம். நம்ம நிறைய தடவை கிளாஸ்ல பார்த்திருக்கோம். அவருடைய அவதாரங்கள் எப்படி ஒரு கடல்ல அலைகளை நம்ம எண்ண முடியாது. அது போல அவருடைய அவதாரங்கள் எண்ணிலடங்காதது. அதுல நம்ம 6 பிரிவுகளா பாக்குறோம். அவருடைய புருஷ அவதாரம், லீலாவதாரம், குணாவதாரம், மன்வந்திர அவதாரம், யுக அவதாரம், சக்தி ஆவேஷ அவதாரம். சோ இந்த பதத்துல புருஷ அவதாரத்தை பத்தி நம்ம இந்த முதல் அந்த 5 ஸ்லோகங்கள் புருஷ அவதாரத்தை பத்தி நம்ம பாக்குறோம். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்ன பண்றார்? புருஷ அவதாரமாக ஃபர்ஸ்ட் அவர் என்னவா எடுக்கிறார் அப்படின்னாக்கா காரணதகசாயி விஷ்ணுவாக, அப்புறம் அவரே கர்ப்போதகசாயி விஷ்ணுவாக, அவரே பிரிந்து சிரோதகசாயி விஷ்ணுவாக வர்றாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இதை கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறமா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம போகலாம். லீலா அவதாரம், அவருடைய லீலைகள், மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், ராம அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், இன்னும் எண்ணிலடங்காதது. சோ பக்தர்களுக்குடையும் ஒரு அவதாரத்துக்கும் ஒரு நோக்கத்தோட வந்திருக்காரு பகவான். சோ லீலைகளை புரிவதற்காக. குண அவதாரம், நம்ம 3 குணங்கள்ல ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். இந்த ஆட்கொள்ளப்பட்ட மக்களை பந்தப்பட்ட மக்களை வீடு பேறு பெற செய்வதற்காக குணாவதாரமாக பகவான் அவரே வந்திருக்கார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்ட்டு. பிரம்மதேவர் ரஜோகுணத்தோட அதிபதி, விஷ்ணு பகவான் சத்துவகுணத்தோட அதிபதி, சிவபெருமான் தமோகுணத்தோட அதிபதி, அறியாமை அப்படின்ற குணத்தோட அதிபதி. அப்படின்னா அந்த குணங்கள்ல இருக்கவங்களுக்கு பகவானை பத்தி புரிய வச்சு அவங்கள அதுல இருந்து வெளிக்கொண்டு வர்றதுக்காக அவதாரம் பண்ணியிருக்காங்க. மன்வந்தர அவதாரம் அப்படின்னா 14 மனுக்கள் இருக்காங்க. பிரம்மதேவருடைய ஒரு வாழ்நாள்ல இந்த மாதிரி 14 மனுக்கள் அவதாரம் பண்றாங்க. மன்வந்தர அவதாரம் மனுஷர்களை
சிருஷ்டி பண்றதுக்காக இந்த மன்வந்திர அவதாரம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது அது போல 14 எப்படி வந்து இந்திரன் பிரம்மா இதெல்லாம் வந்து ஒரு பதவி. இப்ப ஒரு ஜீவாத்மாவே வந்து இப்ப ஒரு பிரம்மதேவருக்கு உண்டான அந்த குணங்கள் எல்லாம் இருக்கு, தகுதிகள் இருக்கு அப்படின்னாக்கா அவங்க வந்து அந்த பிரம்மதேவர் போஸ்ட வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது போல 14 மனுக்கள் இருக்காங்க. ஸ்வயம்பு மனு, ஸ்வரோஷிஷ மனு, உத்தம மனு. அப்ப அந்த ஒரு மனுக்கும் யாரு தகுதியானவங்களோ அவங்க வந்து ஆட்சி பண்றாங்க. இப்ப யக்ஞம், ஸ்வயம்பு மனுவாக யக்ஞம் அப்படின்றவர் வந்து ஆட்சி பண்றார். இப்படி இதுல ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னாக்கா, இந்த 14 மனுக்கள் வந்து பிரம்மதேவருடைய ஒரு நாள்ல, இந்த கணக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா தான் இருக்கும். அதை நீங்க பொறுமையா நீங்க பார்த்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். பிரம்மதேவருடைய ஒரு நாள், அவருக்கு வந்து 100 நாள் ஆயுட்காலம், அவருடைய ஒரு நாள்ல இந்த 14 மனுக்கள் வந்து ஆட்சி பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அதுல பிரம்மதேவருடைய ஒரு நாள்ல வந்து ஒரு பகல் வந்து பாத்தீங்கன்னா 1000 சதுர்யுகங்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஒரு சதுர்யுகத்துல வந்து நம்ம என்னென்ன பாக்குறோம்? சதுர்யுகம்னாலே சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். 4,32,000 வருடங்கள் கலியுகம். அதோட 2 மடங்கு வந்து துவாபர யுகம், 3 மடங்கு திரேதாயுகம், சத்தியோகம் அதோட 4 மடங்கு. அப்ப இந்த கணக்கெல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப அது நம்மளால அது இன்ஃபினிட்டில போற மாதிரி இருக்கும். சோ இந்த 14 மனுக்கள்ல வைவஸ்த மனு, அதாவது 7வது மனு இருக்கார் இல்லையா, அந்த 7வது மனுவோடைய ஆட்சி காலத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து சாக்ஷாத் பகவான் வந்து அவரே வந்து அவதாரம் பண்றார். ஒரு யுகத்திலையும், இப்ப நம்ம வந்து ஒரு சதுர் யுகத்திலையும் துவாபர யுகம் வருது. துவாபர யுகத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய லீலை நடக்கின்றது. அப்ப எல்லா சதுர்யுகத்துல வரக்கூடிய துவாபர யுகத்திலையும் ஸ்ரீ கிருஷ்ணர் இறங்கி வர்றது கிடையாது. வாசுதேவ அம்சமான பகவானுடைய அந்த வாசுதேவ அம்சமான அவர் தான் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரா வருகின்றார். ஆனா விசேஷமானது என்ன அப்படின்னாக்கா, இப்ப 5000 வருடங்களுக்கு முன்பாக ஸ்ரீ கிருஷ்ணர் நடத்திய அந்த துவாபர யுகத்துல சாக்ஷாத் பகவானே இறங்கி வந்திருக்கார். அவருக்கு அடுத்து கலியுகத்துல 500 வருடங்களுக்கு முன்பாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் வந்திருக்கார் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ இங்க நம்ம பாக்குறோம்னா ஒரு நாள்ல கிட்டத்தட்ட 43 லட்சம் இன்டு 1000 சூரிய வருடங்கள். அதுல வந்து யார் இது? பிரம்மதேவருடைய ஒரு நாள்ல இல்லையா, அந்த ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா 14 மனுக்கள் ஆட்சி பண்றாங்க. அப்படி கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல 14 இன்டு இந்த நம்பர் அங்க கொடுத்திருக்குது. அப்போ 420 மனுக்கள் வராங்க. அவருடைய ஒரு வருஷத்துல மட்டும் 5040 மனுக்கள் இருக்காங்க. அப்ப அவருடைய ஆயுட்காலம் வந்து பாத்தீங்கன்னா 100 வருடங்கள். அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5,04,000 மனுக்கள் இருக்காங்க. அதே போல நம்ம காரணதகஷாய் விஷ்ணு அவர் வந்து சயன கோலத்துல இருக்கார் இல்லையா, காரண கடல்ல படுத்துட்டு இருக்கார் அந்த ஆன்மீக லோகத்துல. அவருடைய ரோமங்கள்ல இருந்து, ரோம துவாரங்கள்ல இருந்து எண்ணற்ற பிரபஞ்சங்கள் வருகின்றது. ஒரு பிரபஞ்சத்துக்கும் வந்து காரணதகஷாய் விஷ்ணுவே திரிந்து கர்ப்போதகஷாய் விஷ்ணுவா வரார். அவருடைய நாவி கமலத்துல இருந்து பிரம்மதேவர். அப்ப எத்தனை பிரபஞ்சங்கள் இருக்கு, எத்தனை பிரம்மதேவர்கள் இருக்காங்க. நாம பார்க்கின்ற 4 தலை கொண்ட பிரம்மதேவர் மட்டுமல்ல, அதுலயும் நிறைய வேறுபாடு, 5 தலை 6 தலை அந்த மாதிரி எண்ணற்ற பிரபஞ்சங்கள், எண்ணற்ற பிரம்மாக்கள் வராங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். இதெல்லாம் எப்படி அப்படின்னாக்கா பகவானுடைய அந்த சுவாச காற்று இல்லையா, மூச்சை உள்ளெடுத்து வெளியில விடுறது, அதுக்குள்ள பிரம்மதேவருடைய அந்த 100 வருடங்கள் முடிஞ்சிடுது. அவர் வந்து வெளியில விடும்போது சிருஷ்டிக்கப்படுகின்றது, அவர் உள்ள இழுக்கும் போது அனைத்தும் அவ்வியக்தமாக பகவானுக்குள்ளேயே அடங்கிடுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ அப்ப நம்ம வந்து கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அந்த மனுக்கள். சோ இந்த மனுக்களாகவும் பகவானே வந்து மன்வந்திர அவதாரம் எடுக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அடுத்ததாக வந்து யுக அவதாரம். 4 யுகங்கள் நம்ம பார்க்கிறோம். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். ஒரு யுகத்திலையும் ஒரு வண்ணத்துல பகவான் வருகின்றார். சோ சத்தியயுகத்துல வந்து கபிலதேவராக வருகின்றார், வெள்ளை நிறத்துல இருக்கார். அதே சமயத்துல நமக்கு வந்து நம்ம இங்க மனுக்கள் பாக்குறோம் இல்லையா, சக்ஷுஷ மனு 6வது மனு, அவருடைய காலத்துல ஸ்வேதாவதாரமாக வராக அவதாரம் வந்து 2 வராக அவதாரம். ஸ்ரீமத் பாகவதம் இனி நம்ம படிக்கும்போது அதை பார்ப்போம். வராக அவதாருடைய இதுல
ஒரு இதுல வந்து வெள்ளை கலர்ல வராரு, இன்னொரு இதுல வந்து பாத்தீங்கன்னா நீல சிகப்பு கலர். கலர்ல வந்து வராக அவதார் வராரு அப்படின்னு பாக்குறோம். அப்ப இதுல சக்ஷுஷ மனுவோட காலத்துல வெள்ளை நிறத்துல பகவான் வந்து வராக அவதாரம் பண்றார். அதுவும் நம்ம வந்து இங்க எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்றத பார்க்கலாம். திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு நிறம், அது வந்து ஸ்வயம்பு மனுவோட காலத்துல அவர் வந்து சிகப்பு வண்ணத்துல வந்து வராக அவதாரமாக வரார். துவாபர யுகத்துல வந்து கருப்பா இருக்கார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன், நமக்கு தெரியும். கலியுகத்துல பொன்னிற மேனியோட வருகின்றார் சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவோட பாவத்தை எடுத்துட்டு அவர் வந்து பொன்னிறத்துல வரார், சைத்தன்ய மகாபிரபுவாக அவதாரம் பண்றாருன்னு நம்ம பாக்குறோம். சோ இதெல்லாம் வந்து அவருடைய யுக அவதாரம். அடுத்தது வந்து சக்தி ஆவேச அவதாரம், சக்தி அளிக்கப்பட்ட அவதாரம். ஒரு இதுக்கும் வந்து சக்தி ஆவேச அவதாரத்துல வந்து ஒவ்வொரு பர்பஸா, எல்லா அவதாரத்திலையும் அவர் ஒரு நோக்கத்தோட வருகின்றார். இங்க ஒருத்தருக்கும் வந்து சக்தி கொடுக்கிறார். இப்ப எக்ஸாம்பிள் வந்து நாரத ரிஷி எடுத்துட்டோம் அப்படின்னா, பக்தி அவர் நிலைநாட்டுவதற்காக அவருக்கு சக்தி அளிக்கப்பட்ட ஒரு அவதாரம். அந்த அத்தனை 6 அவதாரங்கள்ல வந்து சக்தி ஆவேச அவதாரத்தை வந்து நம்ம வழிபாடு செய்ய மாட்டோம். எக்ஸாம்பிள் ஸ்ரீராமர், ஸ்ரீ கிருஷ்ணர், நரசிம்ம அவதாரம் அவங்களுக்கு பண்ற வழிபாடு போல சக்தி ஆவேச அவதாரத்துக்கு நாம வழிபாடு செய்ய மாட்டோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுலயும் 2 விதம். நேரடியாக வருகின்ற சக்தி ஆவேச அவதாரம், மறைமுக அவதாரம். நேரடியாக அப்படின்னா என்ன, பகவானே வந்து தெரிந்து என்ன பண்றார், சனத்குமாரர்களாக அவதாரம் பண்றார். அவங்க வந்து ஞானத்தை கொடுப்பதற்காக, நாரத ரிஷி பக்தியை கொடுப்பதற்காக, பிரம்மா சிருஷ்டி பண்றதுக்காக சக்தி அளிக்கப்பட்ட ஒரு ஜீவ தத்துவம் அப்படின்னு பாக்குறோம். பிரம்மதேவர் ஜீவாத்மா, இப்ப ஜீவ தத்துவம் நம்ம பாக்குறோம். ஒரு ஜீவாத்மா பிரம்மதேவர் ஆகக்கூடிய அந்த தகுதி இருந்தது, 100 வருடங்கள் உண்மையாக நியாயமாக வாழ்ந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பிரம்மதேவராக பதவி ஏற்க முடியும். அது போல பிருத்து மன்னர், பரசுராமர், வேதவியாசர், இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சக்தி ஆவேச அவதாரம் நேரடியாக. மறைமுகமாகன்றதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, நம்ம வந்து இதுக்காக செப்பரேட்டா அத்தியாயமே பார்த்திருக்கோம் பகவத்கீதையில. அவருடைய விபூதிகள் அவர் சொல்றாரு இல்லையா, நான் வந்து பிரலாத் மகாராஜனாக இருக்கேன், அர்ஜுனனாக இருக்கேன், அதுக்கு போல அனந்தசேஷராக இருக்கேன், வாசுகியாக இருக்கேன், பாம்புகள்ல மார்கழி மாதமா இருக்கேன். அவருடைய வைபவங்கள் அதெல்லாம் வந்து சக்தி ஆவேச அவதாரம். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, எப்படி நமக்கு தெரியுது அப்படின்னாக்கா, வேதங்கள்ல இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதிகாரப்பூர்வமான விஷயங்கள்ல இருந்துதான் நம்ம இந்த இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இல்லைன்னா எல்லாரும் சொல்லலாமே, நானும் அவதாரம், என்கிட்டயும் எல்லா சக்தியும் இருக்கு, அஷ்டமா சித்திகள்லாம் தெரிஞ்சுட்டு நானும் அவதாரம் அப்படின்னு சொல்லலாமே. அப்படி அல்ல அது. சோ இது அனைத்துமே வந்து வேதங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு, அவருடைய என்னென்ன அவதாரம். இப்ப நம்ம பாக்குறோம் மன்வந்த அவதாரம். இப்ப நம்ம நடந்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, வைவஸ்த மனுவோட 14 மனுக்கள் இருக்காங்க இல்லையா, அதுல நம்ம இருக்கிறது வந்து 7வது மனு, வைவஸ்த மனு, வாமனன் அவர் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு கீழே நம்ம இருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மனுக்கும் வந்து 71 சத்தியயுகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுல 28வது சதுர்யுகம், சாரி நாட் சதுர்யுகம், சத்தியுகம், 71 சதுர்யுகம் வந்து ஒரு மனுவோட ஆயுட்காலம். அதுல 28வது சதுர்யுகம் இருக்கு இல்லையா, அதுல பகவான் திரேதா யுகத்துல வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் சாக்ஷாத் பகவானே இறங்கி வரார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முன்னமே சொன்னது போல மற்ற திரேதாயுகத்துல வந்து ஸ்ரீ கிருஷ்ணருடைய அவதாரம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணருடைய முதல் விரிவங்கம் வந்து பலராமர். அவர்கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா மகா சங்கர்ஷ்ணர், அவரிடத்துல இருந்து 4 வசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னர். அவரே திருப்பி வசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னர். அதுல வரக்கூடிய வசுதேவர் தான் வந்து ஸ்ரீ கிருஷ்ணராக எல்லா திரேதாயுகத்திலையும் வந்து அவதாரம் பண்றார். இதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுதா? தூய பக்தர்களால மட்டும்தான் இதெல்லாம் வந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் எப்படி வந்து அவதாரத்தை வந்து அடையாளம் பாக்குறாங்க அப்படின்னா, அவருடைய அறிகுறிகள் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பாக்குறோம் இல்லையா, அவருடைய திருப்பாதங்கள்ல இத்தனை குறிகள் இருந்தது அப்படின்னாக்கா பகவான் இத்தனை அம்சங்களோட பிறக்கிறார் அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ இதெல்லாம் வந்து பகவானுடைய அவதாரத்தின் அம்சம் எல்லாம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு அவதாரத்துக்கும் ஒரு நோக்கத்தோட பகவான் வரார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதெல்லாம் வந்து 6 அவதாரமாக நம்ம கிளாசிஃபை பண்றோம் பகவானுடைய இது அப்படின்னு. அடுத்த இது வந்து என்ன அப்படின்னாக்கா, மெயினான கிரக்ஸ் இதுதான். நம்ம வந்து முதல் இப்ப 4 பதங்கள்ல வந்து நம்ம 3வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 3வது அத்தியாயத்தோட தலைப்பு நமக்கு தெரியும்,
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் வந்து அனைத்தின் மூலம். இதை நம்ம எப்படி வந்து எடுத்து சொல்றது அப்படின்னாக்கா, இது வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம வந்து சொல்ல முடியும். எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, நீங்க எப்பவுமே வந்து கிருஷ்ணர் கிருஷ்ணர் தான் சொல்லுவாங்க. ஆமா, ஏன்னா அது வந்து நமக்கு வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களுக்கும் மூலம் அப்படின்றதுதான் வந்து இந்த 3வது அத்தியாயத்தோட தலைப்பே. இந்த அத்தியாயம் தான் வந்து அனைத்து ஸ்ரீமத் பாகவதத்தோட சாரம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்னும் 28வது பதம் வரும்போது நம்ம வந்து கம்ப்ளீட் இதே வந்து இதுக்குள்ள அடங்கியிருக்கு அந்த ஸ்லோகத்துல அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சோ முதல்ல புருஷ அவதாரம் பகவானே வந்து என்ன பண்றார், காரணதகசாயி விஷ்ணுவாக வரார். அவர் எங்க பள்ளி கொண்டிருக்கார், காரண கடல்ல. நம்ம முதல் 4 பதங்கள்ல பார்த்திருப்போம். அவர் வந்து ஆன்மீக வானத்துல இருக்கார். அந்த பரந்த ஆன்மீக வானத்துல ஒரு கார்னர்ல மகத்தத்துவம் இருக்கு. அந்த மகத்தத்துவம்ன்றது என்ன, 24 மூலக்கூறுகளை உள்ளடக்கிய ஒன்று. அப்ப காரணதகசாயி விஷ்ணு என்ன பண்றார், எண்ணற்ற பிரபஞ்சங்களை உருவாக்குறார். அவருடைய ரோமத்தோட துவாரத்துல இருந்து எண்ணற்ற பிரபஞ்சங்கள் வருகின்றது. ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளயும் அவரே உள் நுழைகின்றார். எப்படி உள் நுழைகின்றார் அப்படின்னாக்கா, கர்ப்போதகசாயி விஷ்ணு கர்ப்போதகசாயி விஷ்ணுவோடது என்ன அப்படின்னாக்கா, அவர் கர்ப்போதக கடல்ல வந்து பள்ளி கொண்டிருக்கார். கர்ப்போதகசாயி விஷ்ணு அந்த நம்ம பாக்குறோம், அவர் இருக்கக்கூடிய அந்த கடல் பேரு கர்ப்போதக கடல். அவர் வந்து பாத்தீங்கன்னா அனந்த சேஷன் மேல பள்ளி கொண்டிருக்கார். அவருக்கு வந்து ஸ்ரீ லக்ஷ்மி தேவி வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இவர் தான் வந்து அனைத்து இந்த பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து அவதாரங்களின் மூலம். பகவான் கிருஷ்ணர் அவதாரம் பண்ணணும்னாலும் கர்ப்போதகசாயி விஷ்ணு கிட்ட இருந்து அங்கிருந்துதான் வந்து மற்ற அவதாரங்கள் பிறக்கின்றது. எக்ஸப்ட் அந்த 7வது அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவரே இறங்கி வந்திருக்காரு இல்லையா. ஸ்ரீ கிருஷ்ணர் பிரம்மதேவருடைய ஒரு நாள் ஆயுட்காலத்துல ஒரு நாள்ல ஒரு முறை வந்து பகவான் சாட்சாத் அவர் வந்து மேலிருந்து இறங்கி வருகின்றார். மற்றது எல்லாமே எப்படி வரணும் அப்படின்னாக்கா, கர்ப்போதக கடல்ல கர்ப்போதகசாயி விஷ்ணு கிட்ட இருந்துதான் மற்றதெல்லாம் வரணும். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, ஒரு சின்ன விதை இல்லையா, அந்த விதையில இருந்து பெரிய ஆலமரம் வருகின்றது. அந்த ஆலமரத்துல இருந்து நிறைய பழங்கள் வருது. அது உள்ள எத்தனை கோடி ஆயிரக்கணக்கான விதைகள், அதுல இருந்து அடுத்த ஆலமரம். இதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது இல்லையா. அது போல கர்ப்போதகசாயி விஷ்ணு இடத்துல இருந்துதான் மற்ற அவதாரங்கள் வந்து வருகின்றன. பிரபஞ்சத்திற்கு உள்ள எல்லா அவதாரத்தோட மூலம் யாரு அப்படின்னாக்கா, கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம இங்க வந்து பாக்குறோம் வந்து பீஜம், அவர்தான் வந்து ஒரு விதையாக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அழிக்க முடியாத விதை. எப்படிப்பட்ட விதை, அழிக்க முடியாத விதை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருடைய துகள்கள்லையும் அவருடைய பகுதிகளிலும் இருந்துதான் நமக்கு வந்து தேவர்கள்லாம் வராங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தக்ஷா, மாரிசி, மனு, இன்னும் பலர், இவங்கெல்லாம் எப்படி வராங்க அப்படின்னாக்கா, கர்ப்போதகசாயி விஷ்ணுவோட நாபி கமலத்துல இருந்து தாமரை தண்டு வருது. அந்த தாமரை தண்டோட முடிவுல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் இருக்க. பிரம்மதேவரின் மூலமாக மானசீகமாக பகவான் வந்து மந்திரங்களை கற்றுக் கொடுக்கிறார். அதுல இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா தக்ஷன், மாரிசி, மனு மத்தவங்கள்லாம் வந்து உருவாகுறாங்க. சோ அல்டிமேட்டா கர்ப்போதகசாயி விஷ்ணுவோட பகுதிகள்ல இருந்துதான் இவங்க எல்லாம் வராங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, பிரம்மதேவர் மற்ற உயிரினங்களையும் மனிதர்களையும் வந்து அவரை பிறப்பிக்கின்றார் அப்படின்னு பண்றோம். அதாவது அவரே வந்து அனைத்து அவதாரங்களுடைய மூலம். யாரு, கர்ப்போதகசாயி விஷ்ணு. அவதாரணாம், அவதாரங்களோட நிதானம் அப்படின்னாக்கா பிறப்பிடம். அவதாரணாம் நிதானம் அப்படின்னாக்கா அவரே வந்து பிறப்பிடம். அவரே வந்து பீஜம் அப்படின்றத பாக்குறோம். அந்த பீஜம் எப்படிப்பட்டது, அந்த விதை எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா அவ்யயம், அழிக்க முடியாதது. அம்சம் எல்லா அம்சத்தோட பாகமும் வந்து அவரே. அவர் என்ன பண்றார், சுஜ்யந்தே, உண்டாக்குகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தேவர்கள், அது மட்டுமல்ல திரியக், மிருகங்கள், நர ஆதய, மனிதர்கள் அனைத்தோட மூலமே வந்து யாரு, இந்த புருஷ அவதாரம், 2வது அவதாரமான கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவர் என்ன பண்ணார், வந்த உடனே பாக்குறார், இந்த பிரபஞ்சம் முழுவதும் ரொம்ப இருளா இருக்கின்றது. வெளினானது ஒரு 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 படர்ந்த ஒரு வெற்றிடமாக இருக்கு.
அப்ப அவரே என்ன பண்றார், தன்னுடைய சொந்த வியர்வையின் மூலமாக அந்த பிரபஞ்சத்தை பாதி வந்து என்ன பண்றார், தண்ணீரால நிரப்புகின்றார். அந்த தண்ணீர் தான் வந்து கர்ப்போதக நீர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த கர்ப்போதக நீர்ல தான் அவர் பள்ளி கொண்டிருக்கார். அவருடைய நாபிக் கமலம் அந்த அந்த தொப்புள்ள இருந்து ஒரு தாமரை தண்டு வருகின்றது. அதோட முடிவுல ஒரு மலர், தாமரை மலர் வருகின்றது. அந்த மலர்ல பிரம்மாவை அவர் சிருஷ்டி பண்றார். பிரம்மாவோட வேலை என்ன அப்படின்னாக்கா, இந்த பிரபஞ்சத்தை நிர்மாணிக்கிறது, இந்த சிருஷ்டி பண்ண ஆரம்பிக்கிறது. அவர் வந்து ரஜோகுணத்தோட அதிபதி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, முதல்ல புருஷ அவதாரம், அடுத்து குண அவதாரம், ரஜோகுணம். ரஜோகுணத்துல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, அவர் வந்து ஜீவ தத்துவமாக இருக்கின்றார். அதாவது உயர்ந்த பக்தி உள்ள ஒரு உயிரினம், இல்லைன்னா அவர் வந்து மிகப்பெரிய பக்தர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னாக்கா, எப்படி ஒரு இதுக்கு வந்து என்ன ஊமை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அந்த விலை உயர்ந்த ரத்தினங்கள், கற்கள் அதெல்லாம் என்ன எப்படி வந்து தன்னுடைய சக்தி அந்த அந்த ஒளிய கொடுக்குது அப்படின்னாக்கா, சூரியன் கிட்ட இருந்து அந்த ஒளி அது மேல படுறதுனால அது வந்து ரொம்ப விலை உயர்ந்ததா கருதப்படுகின்றது, நிறைய வெளிச்சத்தை கொடுக்குது. அது போல பகவானுடைய சக்தி அவருக்கு இருக்கிறதுனால அவர் எப்படி வந்து ஒரு சாதாரண கல் சூரியனோட ஒளி பட்ட உடனே ரொம்ப பிரகாசமா இருக்கும், அது போல சாதாரண இந்த ஜீவ தத்துவமான பிரம்மதேவர் பகவான் இடத்துல இருந்து சக்தி கிடைக்கப்பட்டதுனால அவர் என்ன பண்றார், இந்த சிருஷ்டி பண்ணக்கூடிய சக்தி அவருக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுதான் வந்து பிரம்மதேவருடைய இது. அவர் வந்து ரஜகுணத்தோட அதிபதி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, பிரபஞ்சத்தை உருவாக்கியாச்சு, நிர்மாணம் பண்ணியாச்சு. அதை பராமரிக்கிறது யாரு, பகவானே வந்து விஷ்ணுவாக வருகின்றார். அவர் வந்து முழுமுதற் கடவுள் கிட்ட இருந்து வேறுபட்டவர் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரஜகுணத்துல அவர் இருந்தாலுமே கூட, பிரம்மதேவர் இருந்தாலுமே கூட பௌதிக ஆசைகள்ல அவருக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா அவர் தான் சிருஷ்டி பண்றார். சோ அவர் அதுல இருந்து விலகி இருக்க. விஷ்ணு பகவான் முழுமுதற் கடவுள்ல இருந்து வேறுபட்டவர் அல்ல. நம்ம வந்து அந்த அபராதங்கள்ல வந்து பாக்குறோம் இல்லையா, இரண்டாவது considering names of Lord Shiva, Lord Vishnu, Shiva and Brahma to be equal or independent of the name of Lord Vishnu அப்படின்னு பாக்குறோம். சோ அது வந்து விஷ்ணு பகவான் முழுமுதற் கடவுளிடமிருந்து வேறுபட்டவர் அல்ல. அவர் சத்துவ குணத்தோட அதிபதி, நல்ல குணம் படைத்தவர்களோட அதிபதி. சோ அவங்க வந்து என்ன பண்றாங்க, பக்தர்களை வந்து அந்த சத்துவ குணத்துக்கு கொண்டு வரதுக்கு, ஜீவாத்மாவை சத்துவ குணத்துக்கு கொண்டு வருவதற்கு உண்டான அதிபதி அவர்னு பாக்குறோம். பிரம்மதேவர் கிட்ட இருந்துதான் வந்து ருத்ரன் வருகின்றார், சிவபெருமான். அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அவர் ஜீவ தத்துவமும் அல்ல, முழுமுதற் கடவுளும் அல்ல, இரண்டிற்கும் இடைப்பட்டவர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். பகவானுடைய ஒரு முழுமையான பகுதி. அவர் ஜட இயற்கையோட நேரடியாக தொடர்பு கொண்டவர், தெய்வீக நிலையில் இல்ல. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, பால்ல இருந்து தயிர் வருகின்றது. இப்ப நம்ம பால் பாயசம் பண்ணோம்னா அதுல தயிர் போட்டா சரி வருமா, பால்ல இருந்துதான் தயிர் வருதுன்னு அது தவறாயிடும் இல்லையா. அது போல பகவான் வந்து இங்க வந்து ருத்ரன் வந்து சிவபெருமான் வந்து பிரம்மதேவருடைய சிருஷ்டின்னு நம்ம பாக்குறோம். சோ அல்டிமேட்டா இவங்க அத்தனை பேரும், பிரம்மதேவர், சிவபெருமான், ருத்ரன் எல்லாருமே வந்து யார்கிட்ட இருந்து வந்திருக்காங்க அப்படின்னாக்கா, கர்ப்போதகசாயி விஷ்ணு. இதை நம்ம அங்க வந்து பீஜம் அப்படின்றதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். சோ பிரம்மதேவர் தான் வந்து தக்ஷா, மரிசி, மனு மற்ற பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைவர்களையும் உருவாக்குகின்றார். அடுத்து வேதங்கள்ல வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு வந்து கர்ப்பஸ்துதியின் மூலமாக நம்ம வந்து அவரை வந்து பிரார்த்தனை பண்றோம். அந்த ஸ்துதியில வந்து நம்ம எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா, ஆயிரக்கணக்கான தலைகளை கொண்டவரே அப்படின்னு ஆரம்பிக்குது. சோ இதுல இருந்து அனைத்தின் மூலம் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அவரே வந்து பிரபஞ்சத்தோட இறைவன். அவர் வந்து பிரபஞ்சத்துல இருக்கிற மாதிரி தோன்றினாலும் அவர் வந்து தெய்வீகமானவர், அதுல இருந்து தனிப்பட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ இதன் மூலமாக எல்லா அவதாரங்களுக்கும் வந்து மூலஸ்தானம் வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு. சோ பகவானே வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணுவின் மூலமாக, அவரை எப்படி நம்ம சொல்றோம்ல, இந்த பிரபஞ்சத்தோட அந்த என்ட்ரி இல்ல, இவர் மூலமா தான் வந்து மற்றதெல்லாம் வர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாரி, நான் டைம் எக்ஸ்டெண்ட். No problem, Mataji. Very nice session. Okay, thank you. Sorry Mataji, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. That's okay Mataji. Sorry இல்ல, it's okay. உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். சாரி, ஹோஸ்ட் பண்ணிட்டேன் Mataji. நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? இல்ல, நீங்க பண்ணிடுங்க Mataji. ஹரே கிருஷ்ணா. Okay. Thank you Mataji. ஹரே கிருஷ்ணா Mataji. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் புரிஞ்சு